சத்தம் என்ன, அரண ஊரும் சத்தம் என்ன, கோட்டாங்கூவும் சத்தம் என்ன, குழவி பாடும் சத்தம் என்ன, ஒத்தையில காகமுன்னு ஓங்கி கரையும் சத்தம் என்ன, ஊழையிடும் நரியோட ஓயா கவலை சத்தம் என்ன. மல்லிகா கத்தும் சத்தம், பணஞ்சால காத்து சத்தம், திருநாயின் ஊழ சத்தம், தெரியாத ஏதோ சத்தம், உள்ளத்தாச்சி தூரத்துல புலம்பி அழுவும் சத்தம், புலிகாலமாகாரம் போட்டு கண்ணைக்கும் சத்தம், கட்டுத்தறியாடெல்லாம் கலைஞ்சு மொழிக்கும் சத்தம், காட்டோர யாரோதான் ஒப்பாரி பாடும் சத்தம். சரி.